ஒரு ஊரில் 3 மலைகளும் மூடிக்கொண்ட ஒரு சிறிய அழகான கிராமம். அங்குள்ள ஒரு குட்டி தோட்டத்தில் எல்லோருக்கும் தெரியாமல் ஒரு விசித்திரமான பூ வளர்ந்து வந்தது. அந்த பூவுக்கு பெயர் நிலா பூ. இந்த நிலா பூ மற்ற எல்லா பூக்களும் இரவில் தூங்கும் போதும் மட்டும் சந்திரனை பார்த்துத்தான் மலரும். சந்திரன் மேகங்களுக்குள் மறைந்திருந்தாலும் அந்த நிலா பூ அவனுக்காக காத்திருக்குமே தவிர ஒரு நாளும் பழிக்கப்படவில்லை. ஒவ்வொரு இரவும் சந்திரன் வானத்தில் தோன்றும் போது நிலாப்பூ தனது வெண்மை இதழ்களால் சிரிக்கத் தொடங்கும். அது அவருடைய சந்தோஷத்தின் சின்னம். சந்திரனும் அவளை ஒவ்வொரு இரவும் பார்ப்பதற்காக ஏறி வந்தான். இது ஒரு விதமான அழகான அமைதியான காதல். ஆனால் ஒரு இரவு வானத்தில் மேகங்கள் கூட இல்லை. சந்திரனும் வானத்தில் தோன்றவில்லை. அந்த இரவு நிலாப்பூ மலரவே இல்லை. அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். சந்திரன் இல்லாமல் உலகமே கருப்பாக உணர்ந்தது அவளுக்கு. 3 நாட்கள் 3 இரவுகளாக சந்திரன் காணாமலே போனான். வானத்தில் கூட மௌனம். பனிக்காற்றும் வந்தது. நிலாப்பூ மெதுவாக தளர ஆரம்பித்தாள். அதே நேரம் வானத்தின் ஒரு தூய நட்சத்திர குழந்தை பூவின் கவலையை உணர்ந்தது. சந்திரன் எங்கே போனார் என்ற கேள்வியோடு நட்சத்திர குழந்தை கனவுகளின் பாதையில் பயணம் செய்யத் தொடங்கியது. அவள் பனிச்சொட்டுகளின் வழியே மேகங்களின் குகைகளில் தூங்கிக் கொண்டிருந்த சந்திரனை கண்டாள். அவன் ஒரு பிணைப்பு பழியால் சோர்ந்து விட்டான். பூமியில் பரவிய சோகங்களை உணர்ந்து வெளியில் வர பயந்திருந்தான். நட்சத்திர குழந்தை பூவின் உணர்ச்சிகளை அவனிடம் சொன்னாள். அவள் உன்னை மட்டும்தான் எதிர்பார்க்கிறாள் என்று கூறி அவன் இதயத்தில் ஒளிவிட்டாள். அந்த ஒளியே சந்திரனை மீண்டும் வானத்திற்கு அழைத்தது. அந்த இரவு 3 நாட்களுக்கு பிறகு சந்திரன் மெதுவாக வானத்தில் ஏறினான். நிலாப்பூ மெதுவாக மலர ஆரம்பித்தாள். முழுமதியான சந்திரனின் ஒளி பூவின் இதழ்களை தழுவியது. சிறிய குழந்தைகளே, இது ஒரு விதமான காதல்தான். இது பேசும் காதல் அல்ல, பார்க்கும் காதல். நாம் கூட யாரையேனும் நேசிக்கும் போது அவர்களுக்காக காத்திருப்பது போல நிலாப்பூவும் சந்திரனை நேசித்தாள். நாம் எல்லாரும் ஒருவருக்கொருவர் தேவையானவர்கள். ஒருவரின் ஒளி மற்றவரின் மலர்ச்சியோடு இணைந்திருக்கும். அதான் இந்த நிலாப்பூவும் சந்திரனும் நமக்கு சொல்ல வந்த காதல் கதை. இப்பொழுது ஒவ்வொரு இரவிலும் வானத்தை பார்த்தால் நிலாப்பூ சந்திரனை பார்த்து சிரிக்கிறாள். சந்திரனும் நிம்மதியாக அவள் மேல் ஒளியூட்டுகிறான். இது ஒரு கனவு போல அமைதியான காதல். சந்திரனும் நிலாப்பூவின் காதல்.